Hello guys, welcome back to Jaffa Fun Tech. ஸோ நம்ம இந்த வீடியோவில் என்ன பற்றி பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, நானும் என்னோடய பெஸ்ட் ஃப்ரெண்டும் செம்ம அடி அடிச்சினோம். அவனும் என்னை பங்கமாக செஞ்சோம், நம்மளும் செய்வோம்ல, நம்மளும் அந்த மாதிரி செய்கிறவங்க தான் நாங்கள் செய்வோம். என்ன ஏதோ சத்தம் கேட்குது, தீ கண் எடுத்துட்டாண்டோ, நான் வேற க்ளோவில் மட்டும் எடுத்துன்னு போகிறேனே, என்ன பண்ணுறது. அப்புறம் 3 நாளாக வீடியோ போடல. நீங்கள் யாருமே சப்போர்ட் பண்ண மாட்டீங்கப்பா, கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தமிழ்லேயே பார்த்துருப்பீங்க போனால் ரொம்ப பாவம். இவனை அடிக்கலாம். வாடா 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 வாடா. எட்ரா வாங்கிட்டு போயிடுறா. அடப்பா வீடேஜி இல்லை, இப்படியாடா அடிப்பேன். நம்ம யாருக்கு என்ன தீங்கு செய்தோம், நமக்கு மட்டும் ஏன் இப்படிலாம் நினைக்கிறதுன்ற மாதிரி. நமக்கு மட்டும்தான் அப்படி நடக்குது, வேறு எவனுக்குமே அப்படி நடக்க மாட்டேங்குது. நம்ம எதிராளி அப்படி செய்யணும்னு பார்த்தா எதிராளி நம்மளை வச்சு நல்லா தரமான செஞ்சுட்டு போயிடுறான். வாடா டெசர்ட்டிகளில் வந்துட்டா பார்க்குறேன். இப்போ தான் கொய்யால செம்மடி அடிச்சிருப்பான் என்ன. போவோம், எவ்வளோ அடி வாங்க முடியுமோ வாங்குவோம். உடம்பு இரும்பாக்கிக்கடா, அடமெல்லாம் ஆரம்பிக்க போகுது. வாங்க போகலாம். ஆல்ரெடி சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். ஸோ போகலாம். க்ளோவில் போடை, ஓசி க்ளோவில் தானே, காசாப்ப நம்ம அள்ளி ஏறி வீசி அப்படி தான் வீசுவோம். க்ளோவில் போடே. மற்ற மேட்ச்சில் ஏதாவது க்ளோவல் கையோ க்ளோவல் போதே நழுவணும். இந்த மேட்ச்சில் அப்படி இல்லை, அன்லிமிட்டடாக வச்சுருக்கிறதுனால க்ளோவால் தூக்கி வீசுவோம். சில்ற மாதிரி காசா பணமா, க்ளோவால் தானே, அதுவும் அன்லிமிட்டட் தானே, தூக்கி வீசு. ஓடு ஓட அப்பாவி மண்டே மேலே ஏற்றானா. சரி நம்ம மறைஞ்சுப்போம். க்ளோவில் படை, அப்புறம் மெடிகிட்ட அப்படியே மெடிகிட்ட போட்டுருந்தா பைய பின்னாடி விக்டர் வச்சுன்னு அடிக்கிறதுக்கு வரான். நான் உன்னை விட்டுருவேனா அப்படின்ட்டு தப்பிச்சு ஓடினேன். ஆனால் அவன் என்னை விடல, நான் அவனை விட்டாலும். அப்புறம் ஜோனில் போய் நான் தான் செத்தேன். போவோம், நாம் தப்பிக்க மாட்டோம், மாட்ட மாட்டோம். நீ நான் தான் மேலேருந்து அடித்தாலே முடியாதுல்ல. ஆஹா, என்னடா க்ளோவல்குள்ளலாம் கொண்டு வரடே. ஹேக் எதனா பண்ணிட்டு வந்துட்டியாடா ரேவந்தே. ஆஹா, ஹேக்கரை கூப்பிட்டு வந்துட்டுமோ. என்னடா இது க்ளோவல்குள்ளலாம் போடுற. இந்த சரி நம்ம ஜோனு ஏய் அடப்பாங்களா, ஜோனுக்குள்ளே போகிறதுக்குள்ள எலிமினேட் ஆகிட்டோமே. டேய் ரொம்ப சிரியாத கொய்யால், உனக்கு அறுக்கிற எமௌண்ட் போடுறேன் இருறா. அடிக்கிறேன். கொய்யாவில் 2 விக்டரு இல்லை, எடுக்க முடியல. 1500 தான் இருக்குது க்ளோவல் வேணும்ல, அதனால் மொத்தமாக வாரிட்டு நெக்ஸ்ட் டைம் 2 விக்டர் எடுத்துகிட்டு செம்ம செய்யலாம். ஃபேக்ட்ரி மேலே ஏறும்போது தான் பார்க்கலாமா. குத்து அப்படின்னு குத்தின்னு தான் இருக்கணும். அவன் நம்மளை குத்திடுறான். ஆனால் அவன் செம்மையாக அடிக்கிறான் காய்ஸ். அவன்கிட்ட நீங்கள் விளையாண்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன். நானும் அவனும் பெஸ்ட் ஃப்ரெண்டு தான். ஒரே மேட்ச்சில் ஜாலியாக இன்னைக்கு காலையிலே ரேங்க்டு கேம் 2 ரேங்க்டு கேம் போய் அடித்தோம். அதுவும் சப்பையாக அடித்தோம். இது அண்டை புழுகு ஆகாச புழுகுன்னு தெரியுது, ஆனால் 2 போய். ஆனால் அது உண்மை தான். ஆனால் எப்போவுமே அடிக்கிறதுலாம் கொஞ்சம் அப்பப்போ அப்படி தான். அங்கே இருக்கான், பின்னாடி இருக்கான், நம்ம சுற்றின்னு போய் ஃபேக்ட்ரி மேலே ஏற வேண்டியது தான். ஓட்டுறா சொல்ல முட்டா. மேலே ஏறு. நம்ம ஏரியா வந்துடுச்சே. போடு க்ளோவால் போடு, தைக்கிட. ஏறு மேலே. ஐயோ கீழே விட்டேனே. இது வேறு அப்பப்போ ஒழுங்காக ஏறவே முடியாது, கஷ்டமாக இருக்கும். இன்றைக்கி வந்து இப்போ வீடியோ ரொம்ப பெருசாக இருக்குது, அதான் கொஞ்சம் ஸ்மால் பண்ணலான்னு நினச்சேன். 20 நிமிஷம் வீடியோவை 15 நிமிஷமாக கன்வெர்ட் பண்ணுறதுக்கு எவ்வளோ நேரம் ஆச்சு தெரியுமா எனக்கு. நான் இவ்வளோ நேரமாக உட்காந்து அதை பண்ணிருக்கேன், 2 ஹவராக பண்ணிருக்கேன். அது இங்கே க்ளோவல் போடுறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. யாருன்னா உங்களுக்கு தெரிஞ்சுதுன்னா கொஞ்சம் அப்படி சொல்லுங்கப்பா, எனக்கு அதெல்லாம் தெரியல. நான் வந்து சின்ன பையன், அதனால் எனக்கு இதெல்லாம் தெரியாது. க்ளோவால் களைச்சி விட்டு போடுவோண்டா. கீழே விழ மாட்டேங்குது கரெக்டாக. பாதி க்ளோவால் விழுந்ததுன்னா கரெக்டாக இருக்கும். 1 2 3 ஓடு எகிறு. இன்னும் ஏற முடியல, ரொம்ப கஷ்டமாக இருக்கே. செவலை தாவுடா தாவு அப்படின்ற மாதிரி இப்போ தாவும். செவலை தாவு. இப்போ கரெக்டாக இருக்குது. க்ளோவில் போடுவோம். டாய் வாடா ரேவந்தே, நீ ஒன்று சும்மா விட மாட்டேன், அடிச்சுட்டு அறுக்கிற அமௌண்ட் போடுறேன் இருறா.
வெயிட் கரோ பச்சாவ். என்ன ஹிந்தியில் வருது? பார்த்துக்கலாம் விடு. போடு க்ளோவில் போடு மடக்கு அப்படின்னு மடக்கலாம் ட்ரை பண்ணோம். ஒய்யால் எப்படியே தப்பிச்சுலாம் வந்துடுறான். இப்போ பாருங்களேன், பின்னாடி வந்து கரெக்டாக நிற்கிறான் பேய் மாதிரி. போடுங்கடா. போட்டோம்ல. பொறுக்கிறதுலேயே அறுக்கிற எமோட் போட மறந்துட்டேன். அதனால லாஸ்ட்டில் இந்த அந்த பேனர் வந்த உடனே நான் எமோட் போட்டிருக்கேன் கரெக்டாக. அது ஒரு சின்ன தப்ஸாகி போச்சு. என்ன பண்ணுறது? சரி, இப்போ 2 விக்டர் எப்படியோ அடிச்சிட்டோம். கிடச்சிடுச்சு. வச்சு செய்வோம். டெசர்ட் ஈகிளே இது மாதிரி 2 வைக்க கொடுத்தா செம்மையாக இருக்கும் காய்ஸ். சத்தியமாக சொல்கிறேன். 2 டெசர்ட் ஈகிள்னால் இந்த ஒன் டாப் பிளேஸுக்கெலாம் நானே ட்ரைனிங்கில் மட்டும்தான் ஒன் டாப் படிப்பேன். இதில் ஒன் டாப்பு எப்பயாவது ஒரு தடவை தான். அதான் வேர்ல்ட்ஸு, அதான் டைனோசர் அழிஞ்சதில் ஒரே வாட்டி. அதே மாதிரி எப்பயாவது ஒரே வாட்டி தான் வரும் அந்த ஒன் டாப்புன்றது. அப்பப்போ எட்டி பார்த்துட்டு, அப்பப்போ இல்லை எப்பயாவது ஒரு தடவை எட்டி பார்த்துட்டு போயிடும். அப்படி தான் நம்ம ஒன் டாப்லாம். நீங்கள் எல்லாம் எப்படி ஒன் டாப் படிப்பீங்களோ கமெண்ட் பண்ணுங்கள், பார்க்கலாம். அப்படி இல்லைனா என்னோடய ஃபேஸ்புக் லிங்க்கை கீழே கொடுக்குறேன். நீங்கள் போய்ட்டு அதில் ஷேர் பண்ணுறதுனா பண்ணுங்கள். இப்போ பாம் வச்சு செய்வோமா? பாம்பு நம்மலாம் இது கஸ்டம் ரூம் மேட்ச் வந்தாலே பாம் பக்ரி தான். பாம் பக்ரி மாதிரி பாம்பை போட்டு ஒரே பாம், ஒரு கூட்டமே க்ளோஸுன்ற மாதிரி எல்லாரும் க்ளோஸ் தான். நான் ஒரு பாம்புக்கு பதிலாக ஒரு 1000 பாம்பு போடுவேன், அவ்வளோதான். ஒருத்தனுக்கு ஒரு பாம், ஒரு கூட்டமே க்ளோஸ் அப்படின்ட்டு வடிவேல் சொல்வாப்பில். ஆனால் நம்ம 1000 பாம், ஒருத்தன் மட்டும் க்ளோஸ். அப்படி நம்ம இதுவும் அப்படி. கரெக்டாக போய் இவ்வளோ மாட்டிக்குதே. ஆள் எங்கே போனா? ரேவந்த் எங்கடா போனேன்? அடப்பாவி எங்கடா போன டேய்? என்ன ஆளை காணும்? ஜோன்லாம் வந்துடுச்சு. எலிமினேட்டு அபங்கம். அழுத்துருவைய மட்டும் போடுறாக்கண்ணா. என்ன பாவீங்களா? போடுறதுக்குள்ளே இது பேனர் வேற குறுக்க வந்துடுது. நான் என்ன பண்ணுறது? ஃபஸ்ட்டு பொறுக்கிறதுக்கு இன்ட்ரெஸ்டில் இருந்தேன், இப்போ க்ளோவால் போட்டேன். அதுதான் ஒரு சின்ன தப்ஸ். போவோம், அடிப்போம், தாக்குவோம், தூக்குவோன்ற மாதிரி அப்படி தான் பண்ணுவோம். நான் வந்து மொத்த வீடியோவும் எடிட் பண்ணிவிட்டு ஒய்யால பார்க்க சொல்ல ஒரே ஊமப்படமாக ஓடுது. என்னடா இது ஒரே ஊமப்படமாக ஓடுதுன்னு பார்த்தா, நான் வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ணது ரெக்கார்டே அவ்வளோப்பா. எப்படிலாம் நமக்கு சோதனை வருது. ஃபர்ஸ்ட்டில் சொன்ன மாதிரியே நம்ம யார் எனக்கு வடிவேல் சொல்கிற மாதிரியே இருக்குது. நம்ம யாருக்கு என்ன தீங்கு செய்தோம் அப்படிங்கிற மாதிரியே இருக்குது. சரி, உங்களுக்கு யாருன்னா நல்ல எடிட்டிங் ஆப் தெரிஞ்சால் கொஞ்சம் ரெக்கமெண்ட் பண்ணுங்களேன். கமெண்ட் பண்ணுங்களேன். ரெக்கமெண்ட்னா அது வேறு, கமெண்ட்னா வரல. ஆமாம், சரி வா போடுவோம். ஓகே. ஹெட்டு உள்ள போவோம். எக்குறா நம்மளது மொக்க எடிட்டிங் ஆப்பாக இருக்குது. அதான் செம்ம கடுப்பாக இருக்குது இது எடிட் பண்ண சொல்ல. இந்த ஸ்பீடு, அந்த ஸ்லோ அந்த டைம்லலாம் அப்படி தான் இருக்குது. செம்ம காண்டாகுது அந்த டைமில். ரொம்ப நாள் ஆகுது இந்த மாதிரி ரூம் மேட்ச் போட்டு. இப்போ தான் ரூம் மேட்ச் போடுறேனே. எப்படி ஒரு 2 மாதம் கிட்ட ஆகிட்ருக்கும். ஏன்னா நான் புதுசாக கில்டு இது பண்ணி க்ரியேட் பண்ணேன். அப்புறமா அது ஒழுங்காக இது யாருமே அதில் சேரல. நானும் என் தம்பி அப்புறம் ஒரு 4 பேர் தான் இருந்தோம். அப்புறம் எல்லாம் லைனாக வெளியே போயிட்டதுனால நானும் வெளியே வந்துட்டு வேறு கில்டில் சேர்ந்தேன். இப்போ தான் சேர்ந்தேன். அதனால தான் ஒரே ஒரு ரூம் கார்டு கிடச்சி தான் அந்த ரூம் கார்டில் போட்டேன். இப்போ கூட நான் இது அசரில். இப்போ வந்து நான் பாம்பு போட்டு கொண்டதுனால அவன் ஃபோன் பண்ணி சொன்னான், டே பாம்புலாம் போடாதா செம்ம காண்டாகுதுடான்ட்டு. அதனால நான் இந்த மேட்ச்சில் பாம்பு போடல. அப்போட ஒரு பாம்பை கீழே இறக்கிட்டு ஒரு பாம்பை வச்சுருந்தேன். ஏன்னா அவன் பாம்பு எடுத்து வந்து போட்டால் நம்ம காலி ஆகிடுவோம்ல. அதுதான் ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் அப்படின்ற மாதிரி அப்படி தான் பண்ணுவோம். ஒரே ஒரு பாம்பு மட்டும் கீழே இறக்கி போட்டேன். தூக்கி போட்டேன். போகிறோம், தாங்குறோம், தூக்குறோம். க்ளோவால் போடுறப்ப தான் செம்ம ஜாலியாக இருக்குது. அந்த எப்படி மற்ற இந்த கிளாஸ் குவாட்ச்லாம் ஐயோ க்ளோவால் போதே, அம்மா க்ளோவால் போதே அப்படி பயந்துட்டு இருக்காம ஜாலியாக அன்லிமிட்டட் க்ளோவால் வந்தால் ஜாலியாக தாறுமாறாக போட்டு போகிறது, அதுவும் ஒரு ஜாலி தான். நான் ரொம்ப பாவம் அப்படின்ற மாதிரி என்னையே சொல்ல வச்சிட்டான். சரி, என்னடா ஒரே சத்தமாக கேட்குது, ஆள் எவனா வரான். வந்துட்டான். விட்றா தாக்குடா தூக்குடா. எதிரி கொடு. ஐயோ உயிர் ரொம்ப கம்மியாக இருக்கே, அடிச்சிருவானோ. சரி போவோம். அட்ரா
டிஜே போடு டவுன் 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 டவுன். எப்படி ஹெட்டு விழும்ல, கரெக்டாக டிஜே போட்டு ஹெட்டு வைப்போம், அதுக்கேற்ற மியூசிக்கும் கொடுப்போம். ஆனால் கரெக்ட் டைமிங்கில் இல்லைன்னு நினைக்கிறேன். மியூசிக்கு இருந்ததா இல்லையான்னு எனக்கு கரெக்டாக தெரியல. மொத்தமாக வாரியற காசா பண்ணுமா ஃப்ரீ ஃபயரில் வர இது தானே தூக்கி எறிவோம் அப்படின்ட்டு ஒரு 3 கிலோ வச்சு 3 காலை நான் வெளியே போட்டேன். போகிற வழியில் லைனாக போடலான்னு தான் நினச்சேன். சரி அப்புறம் வந்து அவன் பொறுக்கிட்டு அவன் என்ன அடிச்சிட்டானா, கொஞ்சம் தப்பாயிரும்ல, அதனால தான் 3 சேர்த்து 4 போட்டேன். எப்படி லோவில் போடே ஜாலியாக ஓடே. அப்போ தான் நான் இந்த மேட்ச் ஃபுல்லாகவே அப்படி தானே ஓடிட்டு இருந்தேன். ஃபுல்லாக க்ளோவில் போட்டு ஜாலியாக ஓடிட்டு தான் இருந்தேன். இப்போதான் அவன் என்னை வச்சு செம்மையாக செய்வான். ஏறா அவன் எப்படியோ ஏறுறான், திடீர்னு இப்படி வரான், திடீர்னு பேய் மாதிரி வாராச்சி வாடி மின்னலு அப்படின்ட்டு ஒரு இதில் வடிவேல் காமெடியில் சொல்கிற மாதிரி அப்படி போயிடுறான். வாமா மின்னலு அப்படிங்கிற மாதிரி ஸ்ட்ரெயிட்டாக அங்கே ஓடிடுறான், இல்லை ஸ்ட்ரெயிட்டாக அங்கே இங்கே ஓடிடுறான். போடுவே ஐயோ போட்டானே, இவனை செய்கிற இறா மிஸ்டர் ரேவன் உனக்கு இருக்கு. கிளாக் டவரு நமக்கு பிடிச்ச ஏரியானா அதில் கிளாக் டவரும் ஒன்று. ஃபஸ்ட்டு இதில் வந்து ஃபேக்ட்ரி, செகண்டு கிளாக் டவர். உங்களுக்கு எது பிடிக்குமோ கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு M4A1 M1887 வெறும் 1887 சொல்லலான்னு வந்தேன். M1887 எடுப்போம், தாக்குவோம், தூவோம். போடு தகிட ஓடே. இது வேறு கதை குறுக்க மற்றவன் தான் க்ளோவால் போடணும். ஆனால் மற்றவன் யாருமே இல்லைன்றதுனால எனக்கு நானே க்ளோவால் போட்டு நானே இது பண்ணுற அடி வாங்குறேன். இனிமேல் நம்ம ஷார்ட்ஸ் போடலான் இருக்கோம். இந்த டிக்டாக்ல வர மாதிரி ஒரு நார்மலாக ஆமாம் அது மாதிரி ஷார்ட்ஸ், ஃப்ரீ ஃபயர் ஷார்ட்ஸே போடலான் இருக்கோம். அப்புறம் டெக் வீடியோஸும் உங்களுக்கு போடுறேன்னு சொல்லியிருக்கேன். இனிமேல் போடுவேன். டெக் வீடியோஸ் நிறைய வரலாம், வராமலும் இருக்கலாம். வரும், ஆனால் கண்டிப்பாக வரும். நான் நேம் சேஞ்ச் பண்ணதே அதுக்காக தான். எனக்கு ரொம்ப நாள் ஆசை அந்த மாதிரி டெக் வீடியோஸ்லாம் போடணுன்ட்டு. ஆனால் நான் கண்டிப்பாக போடுவேன். எங்கடா ஆளக்கானோடே ரேவன் எங்கடா இருக்க? ட்ராகன் சாட் போடு. ஆட பாவி ஓடிட்டான் கரெக்டாக. ஆமாம்ல, அவன் பாம்பு போடக்கூடாதுன்னு ஃபோன் பண்ணி சொன்னான். அதனால சரி நீ பாட்டுருவோம். ஆனால் அவனு பாவம். அப்புறம் மறுபடியும் கால் பண்ணி கடுப்பேற்றுவான். சரி போட்டு தக்கிட்ட அப்பா ஜஸ்ட் மிஸ்ஸு ஹெட்டு வைக்கலை, வெறும் தலைக்கு வந்தது 50 மட்டும் பிடிங்கின்னு போயிடுச்சு. ஆனால் மொக்கையாக தான் இருக்குது. இப்போதான் தலைக்கு வந்தது, தலையை தூக்கின்னு போயிடும் மொத்தமாக. அல்ட்ரா லெவல் 3 வச்சுட்டு. ஆனால் ஃபஸ்ட்டு நான் ஃபுல் மேட்ச்லேயுமே 2 விக்டர் வச்சுன்னு போகலான்னு தான் நினச்சேன். ஆனால் 2 விக்டர் வச்சுருந்தா ரொம்ப ஒரு எப்படி எனக்கு ஒரு மாதிரி பிடிக்காது. ஏன்னா எதிரி வெஸ்ட்டு வந்தான்னு வச்சுக்கோங்களேன், அந்த டைமில் காண்டாகும், என்கிட்டே இருந்திருந்தா இப்படி இருக்கும்ன்ட்டு. ஆனால் அவன் வந்து டபுள் விக்டர் எப்பவுமே எடுக்க மாட்டான், எப்பயாவது ஒரு முறை தான் எடுப்பானே. அதனால சரி அவனை எதுக்கு கடுப்பேற்றணுன்ட்டு ஒரே ஒரு மேட்ச்சில் மட்டும் டபுள் விக்டர் எடுத்தேன். மற்ற மேட்ச்லலாம் நார்மலாக எப்போவுமே எடுக்கிற கன்லாம் இதுதான் நான் எடுக்கிறது தான். M4A1, உட்பிக்கர், M1887 அது மாதிரி தான். தாம்சன் வந்து எப்போவுமே எடுக்கிறது தான், எல்லா மேட்ச்லேயுமே எடுக்கிறது. சரி இந்த மேட்ச்சில் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக என்னடா படுகு போட்டுடே. நம் யாருக்கு என்ன தீங்கு செய்தோம், இதை எத்தனை நானும் சொல்கிறது எனக்கு ஒரு அழகழகையாக வருது. M1014 பொறுக்கு. ஐயோ 2 கிலோவில் எடுத்துட்டேனே. ஒரு மஷ்ரூம் ஆள் வாங்கியிருக்கலாமே. பாம் இருந்தால் பாம் பக்ரி மாதிரி ஒரு கூட்டமே க்ளோஸ் அப்படிங்கிற மாதிரி ஃபஸ்ட்டே சொன்னேன். அது மாதிரி ஒரே ஒரு கூட்டமே க்ளோஸ். 1000 பாம் ஒருத்தன் க்ளோஸ் அதுன்னு சொன்னேன். அப்படி க்ளோஸ் பண்ணிடலாம். இன்னும் இது க்ளோவால் போட்டு 1/2 மணி நேரம் கழிச்சு விடுது. எனிமி அடிக்கிறதுக்கு முன்னாடி போட்டால் அடிச்சு முடிச்சுட்டு போயிடுவானோ. எனிமி அடிக்கிறதுக்கு முன்னாடி போட்டால் எனிமியே அடிச்சுட்டு என்னை நாக் பண்ணிட்டு அப்புறம் கில் எடுத்துட்டு அப்புறம் க்ளோவால் விழும் போகுது. அப்புறம் அவன் நினச்சிப்பான், என்னடா இவன் ஹேக்கர் மாதிரி க்ளோவால் போடுறானே அப்படின்ட்டு. சரி போவோம், யார் என்ன கேட்க போகிறா.
பயப்படக்கூடாது. ஐயோ வாயெல்லாம் நடுங்குதேச்சி, கையெல்லாம் நடுங்குதே. ஆஹா வின்னு. முடிஞ்ச அளவுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ அது வரைக்கும் பாய் வித் உங்கள் பரத்குமார். இதெல்லாம் ரொம்ப ஓவராக இருக்குது. ஸோ பாய்.